எடுத்துட்டு வடிவு பார்க்க கூடாது சொத்தியா இருந்தாலும் பரவாயில்ல வடி சரிங்க ஐயா அப்படி கை உள்ள கஜது கவனம் இங்க பாப்பு சொத்தி அம்மா இது வடிவு பார்க்க கூடாது பெருசா தான் பைக்கணும் அது சொந்தியா தான் பைக்கணும் ஏன்னா திஷ்டி போட்டு இது கொஞ்சம் பைக்கணும் ஏன்னா இது வந்து வைக்கிறதே திஷ்டி போட்டுக்கா தான் இது வந்து பார்த்து அளவு பார்க்க கூடாது சின்ன பிள்ளையில நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது அது அந்த கூடாது அதுக்காக தான் சொல்றாரு கன்னத்துல ஒன்று வைங்க கன்னத்துல வச்சுக்கோங்க சொத்தியா அந்த மற்ற குதிக்கால வைக்கணுமா குதிக்கால சின்ன தொட்டா வைங்க குதிக்கால வேட்டியெல்லாம் பிரட்டினா பரவாயில்ல ஒன்றும் செய்யல அது வேட்டியெல்லாம் பிரட்டினா அவங்கள கூப்பிடுங்க வந்துருவாங்க ஓ ஜால விடுங்க தம்பி அவ விடுங்க ஜால கோச்சு கொண்டு போயிடுவாங்க கை தொடங்க